அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு அலர் கிச்சன். பிள்ளைங்களாம் எப்படி இருக்கீங்க? எஸ்எல்சி பொண்ணு பிள்ளைங்களாம் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன சமையல் பார்ப்போமா? இன்றைக்கி வெண்டைக்காய் பொரியல், ஓகேவா? அதோட கேரட்டும் பீன்ஸும் போட்டு அது ஒரு பொரியல். முட்டை அடிச்சு ஊற்றி முட்டை. இன்றைக்கி காய்கறிலாம் போட்டு எல்லா காய்கறியும் போட்டு மொச்சக்கொட்டை போட்டு சிகப்பு மொச்சக்கொட்டை போட்டு கட்டியாக வச்சுருக்கேனா? இன்றைக்கி எப்படி இருக்குது பாருங்கள். மொச்சக்கொட்டைலாம் போட்டு ஆனோம். அதான் இன்றைக்கி சமையல். எல்லோரும் வாங்க சாப்பிட. வெல்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சொல்லுங்களா? ஓகேவா? சரி.